ஸோ நம்ம நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம பழைய காலத்து வாஷிங் மிஷின் ஒன்று வீடியோவில் பார்த்தேன். செம்மையாக இருந்துச்சுங்க. ஸோ பழைய காலத்தில் வந்து இப்படி தான் வாஷிங் மிஷின் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இது கிட்டத்தட்ட ரெடி பண்ணி செம்மையாக ஒர்க் ஆகிட்டு இருந்திருக்கு. 1912 மார்ச்சில் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. 1912ங்கும்போது இப்போ 24 கிட்டத்தட்ட 102 வருஷம் பழைய வாஷிங் மிஷினுங்க. ஸோ ஸ்பின்னுக்குன்னு தனி சேம்பர் இருக்குது, வாஷ் பண்ணதுக்கு தனி சேம்பர் இருக்குது, தனி மோட்டார், தனி பம்பு. ஸோ எல்லாமே மேனுவலாக செம்மையாக இருக்குது. ஸோ இதிலேருந்து தான் வந்து அப்படியே அப்டேட் பண்ணி வந்தேன்னு நினைக்கிறேன். எவ்வளோ துணினாலும் போட்டுக்கலாம் போல். ஸோ ஸ்பின் பண்ணதுக்கு இங்கே பாருங்களேன், வாஷு செம்மையாக இருக்கலாம். ஸோ இது இப்போ இருந்திருக்க வாஷிங் மிஷின்லாம் வந்து சும்மா அப்டேட் தான். ஸோ இதில் பல மெக்கானிசம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மெக்கானிசம் வச்சு இப்போ உள்ள வாஷிங் மிஷின்லாம் எதுவுமே இல்லை. பார்க்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக செம்மையாக இருக்குது.